ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் பாப்பா வர போகிறாங்க. அவங்களுக்கு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். அவங்களுக்கு என்ன மாடல் பிடிக்குங்கிறதையும் கேட்க போகிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஏதோ போட் நெக் தைக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன மாடல் பிடிக்குங்கிறத கேட்டுட்டு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு அதே மெஷர்மெண்ட்டில் கட்டிங் போட்டு தச்சு அவங்கள்ட்ட கொடுக்க போகிறேன். அவங்க போட்டு பார்த்துட்டு உங்களுக்கும் காமிப்பாங்க. அதாவது எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதில் எந்த கரெக்ஷன் இருந்தாலும் எனக்கு சொல்லுவாங்க. அதையும் நான் திருத்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். நீங்களும் பார்த்துட்டு அதே மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பாக இதை பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ இந்த பாப்பாவுக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ப்ளவுஸ் தைக்க போகிறோம். அவங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணும்ன்ட்டு நான் இப்போ தான் கேட்க போகிறேன். அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு கேட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து இப்போ ஒரு கட்டிங் போட்டு ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தைச்சது எந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு அவங்க போட்டும் காமிப்பாங்க. எந்தளவுக்கு அதில் குறை இருந்தாலும் சொல்லுவாங்க, இல்லை நல்லா இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸை நீங்கள் தெரியப்படுத்தலாம். இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்குறேன். சரி, இந்த பாப்பாட்ட ட்ரெஸ்ஸு நான் வாங்குகிறேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுக்கலாம். லைனிங் எடுத்தாச்சா? சாரியை பார்ப்போம். இதுதான் ப்ளவுஸா? சாரியில் வந்து பாதி செக்குடும் பாதி ப்ளைனாகவும் இருக்குது. அவங்க வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இருக்குது. இதில் நம்ம எப்படி மாடல் தைக்கலாங்கிறது கேட்போம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தைக்கலாம். பாப்பா, உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணும்? போட் நெக் வச்சு பின்னாடி ஓப்பன் வச்சு அதுக்கப்புறம் நல்லா கீழே இறக்கமா வேணும். அதாவது ஃப்ரண்ட்டில் போட் நெக் வச்சு பேக் ஓப்பன் கேட்குறாங்க. பேக் ஓப்பனில் நெக் வந்து நல்லா ப்ராடாக வேணுமா, நல்லா அகலமாக இறக்கமாக வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு எப்படி வேணும்? இது இவ்வளோ தூரம் வச்சா ஸ்லீவ் லென்த்து இவ்வளோ தூரம். அதாவது ஒரு நம்ம 11 இன்ச்சு, இப்போ உள்ள ட்ரெண்ட் அதானே, 10-11 இன்ச்சு வைக்காமல் கரெக்டாக அந்த முட்டி வரைக்கும் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தைப்போம். இவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றபடி நம்ம நார்மலாக பிரின்சஸ் கட்டிங் தைக்கிறத விட நம்ம ஒரு சாதாரண ப்ளவுஸ் வந்து கீழே பட்டி வச்சு அட்டாச் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஒரு பிரின்சஸ் கட்டிங் போடலான்ட்டு இருக்கேன். சரியா? அவங்களுக்கு வித்தியாசமாக போடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நார்மல் பிரின்சஸ் கட்டிங் பிடிக்காது, சட்டை போட்ட மாதிரி இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் இதில் வந்து கீழே பெல்ட்டு வச்சு அந்த பிரின்சஸ் கட்டிங் போட போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாப்பா, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லணும். சரியா? இப்போ நான் மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். இப்போ வந்து நம்ம நார்மலான ப்ளவுஸ்க்கு வந்து நமக்கு ஷோல்டர் அளவு தேவைப்படாது. இப்போ வந்து இவங்க போட் நெக்கை கேட்குறதுனால கம்பல்சரி வந்து கொஞ்சம் ஷோல்டரோட அகலம் நமக்கு தேவைப்படும். ஏன்னா கழுத்து இறக்கம் இல்லாதனால விரிவு கொடுக்காது. பேக்கில் மட்டும்தான் நம்ம விரிவு கொடுக்க போகிறோம். அது நம்ம எந்த மாதிரி ஃபுல் ஓப்பன் கொடுக்குறோமா இல்லை டிசைன் பண்ணுறோமாங்கிறத நம்ம அவங்கள்ட்ட கேட்டுட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் அளவு வந்து 13.5 இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் அளவு 13.5 ஷோல்டர். கைத்திக்குவோம். இப்போ இந்த செஸ்ட் அளவு நான் எடுக்கிறேன். கரெக்டாக அந்த ஆம்கோல்லேருந்து கீழே 1 இன்ச்சு இறக்கி எடுத்துகிட்டு இழுத்து எடுத்தோம்னா டைட்டு, அதாவது ரொம்ப இறுக்கம் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் 34 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இடுப்பளவு எடுக்கும்போது ப்ளவுஸ் எவ்வளோ இறக்கம் போடுவாங்கன்னு பார்த்துக்கோங்க. 29.5 இன்ச்சு. அதாவது ப்ளவுஸ் இறக்கம் எவ்வளோ, 13.5 14 இல்லை 12 அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த அளவு எடுத்திங்கன்னா இடுப்போட அளவு தெரிஞ்சிடும். 29.5 இன்ச்சு இடுப்பளவு. அதே மாதிரி ப்ளவுஸோட ஹைட்டு நம்ம நார்மலாக வைக்கிற 13.5. ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ ஹைட்டு கிடையாது. இருந்தாலும் 13.5 இன்ச்சு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நார்மலான ஹைட்டு தான். மற்றபடி நெக்கு வந்து பாப்பா திரும்பிக்கோங்க. என்ன பக்கம்? என் பக்கம். இப்போ வந்து நெக்கு வந்து ஃபுல் ஓப்பனில் வேணுமா, இல்லை அதிலே நம்ம எதுவும் டிசைன் பண்ணிக்கலாமா? டிசைன் கூட பண்ணாலும் பண்ணிக்கலாம் இல்லையா? அதாவது நம்ம தைக்கும்போது நான் உங்களுக்கு கட்டிங் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அது மாடல் போட முடியுதான்னு பார்க்குறேன். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி லென்த்தான ஸ்லீவ் கட்டிங் இல்லையா? சரி, கை கீழே இருக்குங்க. இவ்வளோ போதுமா? 11 இன்ச்சு நான் எடுக்கிறேன். அதாவது கீழே மொட்டி வரைக்கும் 11 × 10.5, அதாவது சுற்றளவு 10.5. ஸ்லீவ் லென்த் வந்து 11 இன்ச்சு. இப்போ உள்ள ட்ரெண்ட்டு அந்த சேரீக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தைச்சதுக்கப்புறம் அவங்க போட்டு காட்டுவாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிக்குங்கிறத பார்த்து கேட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. திரும்பி பின்னுக்கு இறக்கம் பார்த்திங்கன்னா நம்ம 9 இன்ச் வரைக்கும் இறக்கம் வச்சுக்கலாம்.
ஏன்னா 13 இன்ச்சு ப்ளவுஸ் வைக்கிறனால 9 இன்ச்சு வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். இது சப்போஸ் இவங்க இன்னும் ஹைட்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 10 10.5 வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ப்ராடாக கேட்டாங்கன்னா 10.5 வரைக்கும் வச்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து நான் நார்மல் 9 இன்ச்சு வைக்கிறேன். இதுவே லோ நெக்கு தான், அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி லோ நெக்கு தான். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தச்சு கொடுத்துட்டு எப்படி சொல்கிறாங்கிறத கேட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் இவ்வளோ தான். இதே மாதிரி நீங்களும் மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு நான் கட்டிங் போடுறத பார்த்து நீங்களும் கட்டிங் போட்டுட்டு அதே மாதிரி தச்சு பார்த்து எந்தளவுக்கு ஃபிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த பாப்பாவுக்கு வந்து மெஷர்மெண்ட் நான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு கட்டிங் போட்டு எந்தளவுக்கு ஸ்டிச்சிங் வருதுங்கிறத பற்றி எனக்கு கமெண்ட் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். பாய்.